அனைவருக்கும் வணக்கம். இது முத்துசெல்வம் வானிலை அறிக்கை. இன்றைய விரிவான இரவு வானிலை அறிக்கை. தேதி மே மாதம் 8/5/2021 சனிக்கிழமை இரவு 7 மணி. இன்றைய விரிவான இரவு வானிலை அறிக்கை. இதுவரை நமது வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்த நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். சப்ஸ்கிரைப் செய்த பின்னர் கூடவே இருக்கக்கூடிய அந்த பெல் ஐக்கான் மீது கையை வைத்து ஆல் என்கின்ற பெல் பட்டனை தொட்டு சப்ஸ்கிரைப்டாக மாற்றிக்கொள்ளுங்கள். முதலாவதாக வானிலை அமைப்பு. தற்போது தென்கிழக்கு வங்கக்கடல் இலங்கையை ஒட்டிய பகுதிகளில் காற்று சுழற்சி என்பது நிலவி வருகிறது. இது வரக்கூடிய 24 மணி நேரத்தில் திரிகோணமலையை ஒட்டி வந்து பின்னர் நாளை மறுநாள் 10ஆம் தேதி இலங்கையை கரையை கடந்து மன்னார் வளைகுடா நாகப்பட்டினம் டெல்டா கடற்கரையை ஒட்டி வந்து அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக இன்று தென் தமிழகத்தில் ஆங்காங்கே விருதுநகர், தூத்துக்குடி, கன்னியாகுமரி, மதுரை, திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி மற்றும் தேனி, தென்காசி மற்றும் திருச்சி, வேலூர், மத்திய மாவட்டங்களில் ஓரிரு இடங்கள், புதுச்சேரிக்கு வடக்கே என பல்வேறு இடங்களில் காலை முதல் விட்டு பரவலாக பதிவாகி வருகிறது. இதில் குறிப்பிட்ட அந்த ராமநாதபுரம், தூத்துக்குடி மாவட்டத்தில் காலை முதல் பரவலாக நல்ல மழை என்பது பெய்து கொண்டிருக்கிறது. வரக்கூடிய மணி நேரங்களில், அதாவது இன்று இரவு நேரங்களில் ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, விருதுநகர், தேனி, தென்காசி, கன்னியாகுமரி இந்த மாவட்டங்களில் கனமழை முதல் மிக கனமழையும், தூத்துக்குடி, ராமநாதபுரம், விருதுநகர் இந்த 3 மாவட்டங்களில் மிக தீவிர கனமழை முதல் அதிதீவிர கனமழை வரை இன்று நள்ளிரவு நேரங்களில் ஓரிரு இடங்களில் பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கனமழை முதல் மிக கனமழையும் ஓரிரு இடங்களில் மிக அதிதீவிர கனமழையாக தூத்துக்குடி மாவட்டத்தில் இன்றைக்கான இரவு நேரங்களில் பதிவாகக்கூடும். ரேடாரில் இப்போதே அந்த சிக்னல் என்பது காட்டுகிறது. அதேபோல் பார்த்திங்கன்னா வரக்கூடிய நாட்களில் தென்மேற்கு பருவமழை பற்றியான அறிக்கை முழுவதுமாக வேலை நடந்து முடிந்துவிட்டது. அதாவது அறிக்கையை தயாரித்து விட்டோம். அந்த அறிக்கை நாளை ஞாயிற்றுக்கிழமை அனைவருமே ஃப்ரீயாக இருக்கக்கூடிய டயத்தில், அதாவது அனைவருமே வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய அந்த நாட்களில் வெளியிடலாம் என்று இருந்தோம். அதன்படி ஞாயிற்றுக்கிழமை நாளை 4 மணியோ அல்லது 5 மணி வாக்கில் நேரலையாக உங்களுக்கு தென்மேற்கு பருவமழை பற்றியான அறிக்கை வெளியிடப்படும். இன்று வெளியிடலாம் என்று இருந்தோம். நாளை அனைவருமே ஃப்ரீயாக இருக்கக்கூடிய டயத்தில் வெளியிடலாம் என்ற ஒரு நிலையில் இருக்கிறோம். அதனால் கண்டிப்பான முறையில் நாளை தென்மேற்கு பருவமழை பற்றியான அறிக்கை வெளியிடப்படும். அதை அனைவருமே பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். அதே போல் பார்த்திங்கன்னா இப்போது பெய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த கோடை மழை என்பது வெப்பசலன இடிமலை வரக்கூடிய நாட்களில் தீவிரமடையும். இப்போது தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் நீடித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காற்று சுழற்சி நாளை முன்னேற இருப்பதன் காரணமாக நாளை டெல்டாவில் நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் கனமழை முதல் மிக கனமழை பெய்யும். புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, விருதுநகர், தேனி, தென்காசி, மதுரை, சிவகங்கை, திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி இந்த மாவட்டங்களில் நாளை மற்றும் நாளை மறுநாள் அடுத்த 3 நாட்களுக்கு கனமழை முதல் மிக கனமழை ஓரிரு இடங்களில் அதிதீவிர கனமழை பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்த காற்று சுழற்சி நகர்ந்து கரையை கடந்த பின்னர் செயலிழந்த பின்னர் மீண்டும் வெப்பசலன இடிமலை தொடர்ந்து இருக்கும். கிழக்கு திசை காற்று காரணமாக தொடர்ந்து மழை பெய்யும். 13ஆம் தேதியிலிருந்து மேலும் மழை என்பது தீவிரமடையும் என்பதில் எந்தவித மாற்றமில்லை. 13, 14, 15ஆம் தேதி வரை கிட்டத்தட்ட இன்னும் மழை இருக்கிறது. இன்னும் ஒரு 7-8 நாட்களுக்கு தொடர்ந்து கோடை மழைங்கிறது இருக்கிறது. கண்டிப்பான முறையில் இன்னும் அந்த இப்போ இன்று முதல் அடுத்து வரக்கூடிய 3 நாட்கள் கொஞ்சம் பரவலாக நல்ல மழை வாய்ப்பு என்பது இருக்கிறது. காற்று சுழற்சியோட அமைவிடம் சாதகமாக நம்மளுக்கு அமைந்திருப்பதன் காரணமாக கிழக்கு திசை காற்று தொடர்ந்து தமிழகம் ஊடாக பயணிக்கும். இதன் காரணமாக தமிழகத்திலும் நல்ல மழை என்பது உண்டு. தொடர்ந்து தென் தமிழகம், டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு தொடர்ந்து உண்டு. ஆனால் வட தமிழக மாவட்டங்களுக்கு குறைவாக இருக்கும். சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை, விழுப்புரம், மயிலாடுதுறைக்கு வடக்கு இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களும் குறைவாக இருக்கும். ஆனால் மயிலாடுதுறை மாவட்டங்களுக்கு கனமழை வாய்ப்பு உண்டு. புதுச்சேரிக்கும் கனமழை வாய்ப்பு இருக்கிறது. அதாவது சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு இந்த மாவட்டங்கள், அதாவது குறிப்பிட்ட இந்த வட மாவட்டத்துடைய உள்பகுதிகள் எல்லாமே ஜூன் முதல் வாரத்தில் நல்ல மழை வாய்ப்பு இருக்கிறது. வெப்பசலன இடிமழை பெய்யும். வழக்கமாக அந்த திருப்பதி, குப்பம், நெல்லூர், ஆந்திராவிலிருந்து உருவாகக்கூடிய அந்த வெப்பசலன இடிமலை
சென்னை வழியாக கடலில் இறங்கும். அப்போது சென்னைக்கு மழை உண்டு. திருவள்ளூர் மாவட்டத்திற்கு நல்ல மழை வாய்ப்பு உண்டு. செங்கல்பட்டுக்கு நல்ல மழை இருக்கிறது. அதேபோல் வேலூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, ஈரோடு இந்த மாதிரியான பெய்யாத இடங்களிலும் வந்து பெய்யும். குறிப்பிட்ட இந்த மாவட்டங்கள் நல்ல மழை வாய்ப்பு என்பது இருக்கிறது. திண்டுக்கல் மாவட்டத்திலும் மழை என்பது இருக்கிறது. திண்டுக்கலுடைய மேற்கு பகுதி, திண்டுக்கலுடைய மத்திய பகுதியில் அடுத்த 3 நாட்களுக்கு நல்ல மழை வாய்ப்பு இருக்கிறது. தொடர்ந்து நல்ல மழை இருக்கிறது. தொடர்ந்து நீங்கள் அறிக்கை கேட்கக்கூடிய நண்பர்கள் தொடர்ந்து இணைந்து தினசரி அறிக்கை கேளுங்கள். அதே போல் பார்த்திங்கன்னா தற்போது இலங்கையோட தெற்கு பகுதியில் கனமழை பெய்திருக்கிறது. அந்த ரேடார் படத்தை கூட ஸ்க்ரீனில் தெரியும், அதை பாருங்கள். ஸ்க்ரீனில் அந்த ரேடாரில் இலங்கையோட தெற்கு பகுதி கொழும்பு சுற்றுவட்டார பகுதியில் நல்ல மழை. தினசரி கொழும்பில் மழை பெய்து கொண்டிருக்கிறது. கொழும்போடைய சுற்றுவட்டார பகுதி, அதே போல் கொழும்போடைய மன்னார் பகுதி, அது இலங்கையோட மன்னார் பகுதி, இலங்கையோட தெற்கு பகுதி என பல்வேறு இடங்களில் தினசரி மழை என்பது பெய்து கொண்டிருக்கிறது. அதாவது வடகிழக்கு பருவமழை காலம் எப்போது தொடங்கியதோ அது தொடங்கிய காலம் முதல் இன்று வரைக்கும் நல்ல மழை. கிட்டத்தட்ட ஒரு 6-7 மாதங்களாக தினசரி இலங்கையில் விட்டு காலை ஒரு மழையும் இரவில் ஒரு மழையும் மாறி மாறி இலங்கையில் பெய்து கொண்டிருக்கிறது. ஆனால் தமிழகத்திற்கு இலங்கைக்கு பெய்யக்கூடிய அளவில் கூட தமிழகத்திற்கு இருக்காது. தமிழகத்தில் வழக்கமாக பெய்யக்கூடிய அந்த அளவில், ஆனால் இயல்பில் அந்த அளவு கூடும். வடகிழக்கு பருவமழை காலங்களிலும் இலங்கைக்கு மழை உண்டு. தென்மேற்கு பருவமழை காலங்களிலும் இலங்கைக்கு மழை உண்டு. தென்மேற்கு பருவமழை காலங்களில் தென்மேற்கு திசையிலிருந்து நேராக இலங்கையோட கொழும்பு பகுதிக்கு மழை என்பது கிடைக்கும். கொழும்பு மாநகர், கொழும்போட சுற்றுவட்டார பகுதி, மன்னார், இலங்கையோட தெற்கு பகுதியில் நல்ல மழை இருக்கும். வடகிழக்கு பருவமழை காலங்களிலும் இலங்கைக்கு நல்ல மழை உண்டு. ஆகவே 2 பருவமழை காலங்களை பெறக்கூடியது இலங்கை. அதே மாதிரி இந்தியாவிற்கும் இந்த கேரளா 2 பருவமழை பெறுகிறது. வடகிழக்கு பருவமழையும் கேரளாவுக்கு பெய்கிறது, தென்மேற்கு பருவமழையும் கேரளாவுக்கு பெய்கிறது. ஆந்திரா, கர்நாடகா இந்த மாதிரியான மாநிலங்கள் தொடர்ந்து இந்த தென்மேற்கு பருவமழையிலும் பயனடைகிறது, வடகிழக்கு பருவமழையிலும் பயனடைகிறது. ஆனால் தமிழகம் வடகிழக்கு பருவமழை காலங்களில் மட்டும்தான் பயனடைகிறது. அது குறிப்பிட்ட ஒரு 2-3 மாதங்கள் மட்டும்தான் அந்த வடகிழக்கு பருவமழை காலங்கள். மற்றபடி அனைத்து காலங்களுமே கோடை காலமாக தான் அமைகிறது, வெயில் காலமாக தான் அமைகிறது. குறிப்பிட்ட அந்த 2-3 மாதம் அக்டோபர் முதல் டிசம்பர் அல்லது ஜனவரி முதல் வாரம் வரை வடகிழக்கு பருவமழை காலங்களாக இருக்கும். மற்றபடி அனைத்து காலங்களுமே வெயில் காலமாக தான் அமைகிறது. ஆனால் கேரளாவிற்கு அப்படி இல்லை. கிட்டத்தட்ட வருடத்தில் 12 மாதங்களில் கிட்டத்தட்ட ஒரு 8 மாதங்கள் மழைக்காலமாகவே கேரளாவுக்கு அமைகிறது. இதெல்லாம் இயல்பான ஒரு காலநிலை தான். ஆனால் இந்த ஆண்டு தமிழகத்திற்கு வழக்கத்துக்கு மாறாக தென்மேற்கு பருவமழை காலங்களிலும் தென்மேற்கு பருவமழையே தமிழகத்தில் வந்து பெய்யும் அளவிற்கு சில தீவிரமான நிகழ்வுகள் தமிழகம் அருகே மிக மிக ஒட்டி கேரளாவை ஒட்டி அமையும் போது தமிழகத்திற்கு தென் தமிழக பகுதியில் காற்று ஈர்த்து நல்ல மழை கொடுக்கும். அதன் ஒரு பகுதியாக தான் நம்மளுக்கு கிட்டத்தட்ட மே 15ஆம் தேதிக்குள் ஒரு புயல் உருவாகும் என்று அறிவித்திருக்கிறோம். அந்த புயல் கேரளாவை ஒட்டி எவ்வளோ ஒட்டி அமைகிறதோ அவ்வளோ தென் தமிழக மாவட்டங்களுக்கு மழை என்பது உண்டு. தொடர்ந்து இணைந்திருங்கள். நாளை காலை வானிலை அறிக்கையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.